ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்! இன்னைக்கு ஃப்ரைடே விலாக் பார்க்கலாம். மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவ ஸ்கூல் தாட்டி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபிஷ் ஷாப்புக்கு போலான்னு ஃபிஷ் ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப கியூட்டா இருந்தது. பார்க்க எத பார்த்தாலும் ஆசையா இருந்தது. எத எடுக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு கியூட்டா இருந்தது. எனக்கு இதுல எந்த ஃபிஷ் நேமுமே தெரியல. ரொம்ப அழகழகா அட்ராக்டிவா இருந்தது பார்க்க. எத எடுக்கிறதுன்னு தெரியல. ஹஸ்பண்ட் தான் எல்லாம் ஜோடி ஜோடியா எடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் அங்க பேர்ட்ஸ்லாம் வேற இருந்தது. பார்க்க ஆசையா தான் இருந்தது. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. அதனால நமக்கு தேவையான ஃபிஷ்ஷ மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ்ஷையும் விட்டாச்சுங்க. ரொம்ப நேரம் ரசிச்சுக்கிட்டு இருந்தேங்க ஃபிஷ் எல்லாம். ரொம்ப அழகா இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா வந்துட்டு அவ ரொம்ப ஹாப்பி. ஃபிஷ்ஷ பார்த்துட்டு அவளும் ரொம்ப நேரம் ரசிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நல்லா மழை பெஞ்சுட்டு இருந்தது ஈவினிங் 4:00 மேல. சரி சுட சுட பானிபூரி கிட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால சுட சுட பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்தேங்க. இன்னைக்கோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேங்க. தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.